ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு என்கே பட் ஃபார்ம். இந்த வீடியோவில் நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இது வந்து ரொம்பவே வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நான் இந்த வீடியோ வந்து ரொம்ப நாளாக வந்து பண்ணணும் அப்படின்ட்டு இருந்தேன். அதாவது கூகுள்ஸ்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா பஜ்ஜீஸோட ஃபோட்டோஸில் வந்து நிறையவே இருக்குது. அதில் வந்து சில இதில் வந்து ரேரான பஜ்ஜி அப்படின்னு சொல்லி நிறைய கலர்ஸ் மாதிரிலாம் வந்து போடுறாங்க. அதனால் அதெல்லாமே வந்து உண்மையாகவே இருக்குதா இல்லை இல்லையா அப்படின்னு சொல்லி நம்ம இந்த வீடியோ வந்து ப்ரூஃப் வச்சு பார்க்க போகிறோம். அதனால் மறக்காமல் இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஏன்னா ரொம்பவே வந்து இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்போலாம் நாங்கள் வந்து வீடியோ போடுறோமோ அப்போலாம் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். சரி இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற இந்த பஜ்ஜி வந்து ஃபேக் பஜ்ஜி. அதை எப்படி வந்து கண்டுபிடிக்கலான்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஃபோட்டோஷாப் பண்ணியிருக்கான் பார்த்தீங்களா, அவன் வந்து சில மாக்கான இருக்கான் போல். அவன் பார்த்தீங்களா இந்த லைன்ஸ், இந்த பிளாக் கலர் லைன்ஸ் வந்துருக்குல்ல பஜ்ஜியோட இந்த ஃபேஸில் இந்த இது க்ரீன் கலர் இதில், அவன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த க்ரீன் கலர் இந்த லைன் வந்து அப்படியே நல்லாவே வந்து மார்க்காக இருக்கிறது நல்லாவே தெரியும். அது பார்த்தீங்கன்னா ஒன் ஒரு டைம் வந்து போட்டு காமிக்க அந்த ரெட் கலரில் வரும் பாருங்க. அந்த அந்த டைமில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து தெரியும், அந்த க்ரீன் கலர் ஒத்து பார்த்தாவே வந்து தெரியும். இப்போ உங்களுக்கு வந்து தெரியும்னு தான் நினைக்கிறேன். அப்புறம் அடுத்தது வந்து எப்படி வந்து கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூக்கு, அதாவது சியர் மூக்குக்கு மேலே எந்த பஜ்ஜிஸ்க்குமே வந்து பிங்க் கலரில் வந்து இருக்காது. அப்புறம் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, அந்த ப்ளூ கலர் பஜ்ஜியை தான் வந்து இவன் வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் மேலே லைன் அடிச்சிருக்கிறான். நல்லா வந்து உத்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூ கலர் ஃபெதர்ஸ் மாதிரி எல்லாம் மேலே வந்துருக்கிறது வந்து ரொம்பவே வந்து ஈஸியாகவே தெரியும். அதான் நான் முன்னாடியே வந்து சொன்னேன், ஃபோட்டோஷாப் பண்ணுறவங்க வந்து செய்ய மாக்கான்னு. பண்ணுறவங்க தான் பண்ணுறான், நல்லா உருப்படியாக தான் பண்ணலாம்லங்க. பார்த்தீங்களா எல்லாமே வந்து தெரியுது. அதனால இதை வச்சு நம்ம வந்து ஃபேக் பஜ்ஜின்னு கண்டுபிடிக்கலாம். சரி, அப்புறம் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு இப்போ அடுத்து வந்து பார்க்க போறோம்னா இந்த இதுதான் லெஃப்ட் ஒன்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எந்த ப்ராப்ளமே வந்து இல்லை. ஏன்னா இது வந்து எல்லோ ஃபேஸ் மியூட்டேஷன் நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும். ஆனால் கொஞ்சம் அந்த ரைட்டில் இருக்கிறத கொஞ்சம் பாருங்களேன், இந்த பிங்க் கலரு இந்த இதுதான். அப்புறம் இவனுக்கும் வந்து ஃபோட்டோஷாப்பு பஜ்ஜீஸ்னால் வந்து எப்படி இருக்கும் என்னன்னே வந்து தெரியாமையே வந்து ஃபோட்டோஷாப் பண்ணிட்டான். நல்லா வந்து உத்து பார்த்தீங்கன்னா அந்த பஜ்ஜியோட விங் இருக்குது பார்த்தீங்களா, அந்த விங்லேயே சேர்த்து அவன் வந்து பிங்க் கலர் எடுத்து அடித்து வச்சுருக்கிறான். அப்புறம் அந்த டெய்லியும் வந்து பிங்க் கலர் சேர்ந்து எடுத்து அடித்து வச்சுட்டான். அதனால் இதை வச்சு நம்ம வந்து ஃபேக்குன்னு அடிச்சு சொல்லிக்கலாம். ஏன்னா எந்த பஜ்ஜிக்குமே வந்து இந்த லெஃப்ட் விங்லேயுமே வந்து அந்த ஒரு விங்கு எதுலேயுமே வந்து இருக்காது. அதனால் இதை வச்சு நம்ம வந்து ஃபேக்குன்னு சொல்லி கண்டுபிடிச்சிக்கலாம். ஏன்னாலும் இந்த பஜ்ஜியில் வந்து இந்த ரெண்டு தான் வந்து கண்டுபிடிக்க முடிஞ்சது. இப்போ உங்களுக்கு எதாவது வந்து கண்டுபிடிக்க முடிஞ்சதுன்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள், அப்புறம் எல்லாருமே வந்து தெரிஞ்சுக்கலாம். சரி இப்போ வாங்க நம்ம அடுத்த கிளிப்புக்கு போகலாம். ஓகே, இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இதுதான். வந்து நல்லா வந்து ஃபோட்டோஷாப் பண்ணியிருக்கிறான். நல்லா வந்து உத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த பர்பிள் பஜ்ஜியில் வந்து அந்த ஒயிட் கலர் இதெல்லாம் வந்துருக்கும், அதாவது ஃபெதர்ஸு. ஆனால் இதை நீங்கள் வந்து நோட் பண்ணி இருக்க மாட்டீங்க. அது மூக்கு மேலே இருக்கிற சியர் வந்து பார்த்தீங்கன்னா பர்பிளில் தான் வந்து இருக்குது. நீங்கள் எல்லாமே வந்து நினைக்கலாம், இல்லை என்கிட்ட வந்து பர்பிள் கலரில் வந்து இருக்குது, வந்து செமி அடல்ட்டு அப்படின்லாம் நீங்கள் வந்து நினைக்கலாம். ஆனால் அதுதான் வந்து தப்பு. செமி அடல்ட்டே வந்து கிடையவே கிடையாது இது. ஏன்னா அதோட செமி அடல்ட்டோட மூக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குன்னு இந்த அளவுக்கு பர்பிளாக வந்து இருக்காது, ஒரு மாதிரி பிங்க் ஷேடு வந்திருக்கும். நான் நினைக்கிறேன் வந்து ப்ளூ கலர் பஜ்ஜி ஒன்று வந்து பார்த்துருக்கேன்னு நினைக்கிறேன், பின்னாடி இருக்கிறது பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி. ஏன்னா வந்து ப்ளூ மேல் பஜ்ஜியாக வந்து இருந்திருக்கும், அதோட உடம்பு வந்து ப்ளூவு, மூக்கு வந்து ப்ளூவாக இருந்திருக்கானாட்டி அது அதனால இந்த பஜ்ஜிக்கும் அப்படி தான் இருக்கும்னு நினச்சி கலர் அடிச்சிட்டான். ஆனால் இது வந்து அடல்ட் பஜ்ஜி. நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்ணை சுற்றி வந்து ஐரஸ் வந்து ஒயிட்டாக தான் இருக்குது. அப்புறம் இந்த ஹெட்டுக்கு மேலே இருக்கிற பம்ப் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்திருக்கு. இந்த பிளாக் கலர் லைன்ஸ் எல்லாமே வந்து கண்ணுக்கு மேலே தான் வந்திருக்குது. அதனால இது வந்து ஃபேக்.
ஓகே, இது வந்து ஃபேக்கா இல்லை ரியலாக நீங்கள் வந்து யோசிக்கலாம். இது கண்டிப்பாக வந்து ஃபேக் தான். ஏன்னா மூக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பெர்ஃபெக்டாக பண்ணியிருக்கிறான். ஆனால் இதில் ஒன்றே ஒரு தப்பு வந்து பண்ணிட்டான். என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த உடம்பு, அதாவது அதோட கலர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பர்பிள் கிடையாது. பர்பிள் இருக்குது, ஆனால் இந்த மாதிரி தான் வந்து பர்பிள் இருக்குது. அதோட கலருக்கு வந்து பர்பிள் வந்து கிடையவே கிடையாது. அந்த அளவுக்கு டார்க்காக வந்து கிடையாது. இந்த மாதிரி தான் வந்து பர்பிள் வந்து இருக்குது. அதனால் அது வந்து ஒரு ஃபேக் பஜ்ஜி. இந்த மாதிரி இருக்கிற பர்பிள் தான் வந்து ரியல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ வந்து ஸ்டாப் பண்ணிக்கிறேன். ஏன்னா இது வந்து ஃபஸ்ட்டு பார்ட் மட்டும்தான். ஒரு 4-5 ஃபோட்டோஸ்லாம் வந்து இருக்குது. இதோட இந்த கமெண்ட் வந்து ரொம்ப பெருசாயிரும், எல்லாம் பார்க்க மாட்டீங்க அப்படின்னு வந்து நினச்சி தான் நான் வந்து கொஞ்சமாக வந்து சின்னதாக வந்து போட்டேன். அதனால் இதோட பார்ட் 2 வந்து எப்படியும் வந்து ஒரு 5 டேஸ்க்குள்ளே வந்து வந்துடும். அதனால் அதை வந்து மறக்காமல் பாருங்கள். அப்புறம் இன்னைக்கு நம்ம பார்த்த 4 பஜ்ஜீஸோட இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்குன்னு தான் நினைக்கிறேன். அதனால் இந்த அடுத்த பார்ட் வந்து எப்படி வந்து அது சொன்ன மாதிரி 5 to 6 டேஸ்க்குள்ளே வந்துடும். அதனால் அதை நீங்கள் வந்து பார்க்கணுன்னா நம்ம சேனல் வந்து அவ்வளோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இந்த கீழே ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி 3 ஆப்ஷன் காமிக்கும். அதில் ஃபஸ்ட்டு ஒன்று ஆளுங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்போல்லாம் நாங்கள் வந்து வீடியோ போடுறோம் அப்போ நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அதனால் அடுத்த வாரம் வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அடுத்த வாரம் வந்து கண்டிப்பாக இதோட ஒரு 5-6 ஃபோட்டோ நான் வந்து செலக்ட் பண்ணி வச்சுருக்கிறேன். அது வந்து ரொம்பவே வந்து இதோடவே வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஃபார் வாட்சிங். உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். அது வரையும் டாட்டா பை பை ஃப்ரம் NK. தேங்க்யூ ஃபார் வாட்சிங். பை பாய்.